வணக்கம் வெல்கம் டு ஃபுட் பாரடைஸ் ஆன்லைன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான சிக்கன் பன் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை கப்பு வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ட்ரை ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மாதிரி நுர பொங்கி வந்தால் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போ 2 கப் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அப்புறம் சால்ட் உங்கள் டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா நீக் பண்ணி விடுங்க ஒரு 5 மினிட்ஸு. அப்புறம் மேலே கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் தடவி இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் பண்ணிடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சால்ட் உங்கள் டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாத்தோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு கப்பு அளவுக்கு சிக்கனை நல்லா கொந்தி எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். எலும்புலாம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பண்ணுக்குள்ளே இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா எலும்புலாம் வாயில் கடிப்படும். ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா ட்ரையாக எடுத்துக்கோங்க. இப்போ மாவு பாருங்கள் நல்லா டபுள் சைஸ் ஆகிடுச்சு. இதில் இருக்க அந்த காற்றெல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். நல்லா ஒரு பஞ்ச் பண்ணிவிட்டு இதை ஒரு நல்லா நீக் பண்ணி விடுங்க ஒரு 5 மினிட்ஸு. பாருங்கள் மாவு நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மாவை டஸ்ட் பண்ணிக்கோங்க. டஸ்ட் பண்ணிவிட்டு இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம சப்பாத்தி மாவுலாம் தரட்டுவோம் பார்த்திங்களா, அந்த சைஸ் பால் சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு பால் எடுத்து நல்லா ரவுண்டாக ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசாக ஃப்ளாட் பண்ணிடாதீங்க, ஓரளவுக்கு மெலிசாக பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்டஃபிங் ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நான் ரோல் பண்ணிக்கோங்க. இந்த சோமாஸ்லாம் மடிப்போம்ல அந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த கார்னர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு திரும்பி இதை அப்படியே ரோல் பண்ணி அப்படியே மடித்து விட்டுருங்க. இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக மாவு இருந்தால் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை இந்த மாதிரி மடித்து விட்டிங்கன்னா ப்ரான் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சிங்கன்னா இது அப்படியே டபுள் சைஸ் ஆகிடும். ஏர் ஃப்ரையரை ஒரு 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னை உள்ளே வச்சுட்டு ஒரு எக்கு ப்ரஷ் பண்ணி விடுங்க. மேலே உங்களுக்கு எக்கு வேண்டான்னா மில்க் ப்ரஷ் பண்ணிக்கோங்க. இதை 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 15 மினிட்ஸ்க்கு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் பன் சூப்பராக ரெடியாக இருக்கும். இந்த ஷேப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.